இது எங்க டீம். இவன் தான் அசால்ட் ஆறுமுகம். இவன் செப்ரவரி சேகர். இவன் பில்டிங் பெருமாள். கூண்டு கோபால். சைனாவால் சீன. காரு கணேச. ரூப் ரோலக்ஸ். சேசி செல்லத்துறை. இவன் ஜன்னல் ஜெகநாத. இவன் ஏணி ஏழுமுலை. இவன் ஸ்னேக் பாபு. இவன் கத்தி போற கதிரேசன். இவன் ரகசிய உளவாளை ராஜ்சேகர். இவன் பாயும் புலி பரமசிவன். இவன் பறக்கும் படை பாலாஜி. இவன் தான் விண்டோ கிளாஸ் விருமாண்டி. ஃபைனலா எஸ்கேப் எரிமலை.